Hi friends, welcome to Indhu's kitchen. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ரொம்ப சாஃப்ட்டான ரொம்பவே டேஸ்டான அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது கூட ரொம்ப சாஃப்ட்டாவும் ரொம்பவே டேஸ்டான அதிரசம் ஈஸியா செஞ்சிரலாம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்போதான் உங்களுக்கு கிளியரா புரியும். அதிரசம் செய்கிறதுக்கு கடையில் அரிசி வாங்கும்போது மாவு பச்சரிசி அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. சப்போஸ் மாவு பச்சரிசி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலான பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப்பில் தான் 2 கப் அளவு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஒரு 3 முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரிசி கண்டிப்பாக 2லேருந்து 3 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியிலையோ இல்லை எந்த காட்டன் துணி வேணாலும் எடுத்துக்கலாம். அது மேலே இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. அரிசி எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக ஈவனாக நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் காய வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா உங்களோட கையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி பாருங்க. உங்கள் கையில் அரிசி ஒட்டணும், இந்த மாதிரி ஒட்டணும். இதுதான் பக்குவம். இந்த டைமில் இந்த அரிசி எல்லாத்தையுமே எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பச்சரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சலிச்சுக்கலாம். சலிக்கிறதுக்கு சல்லடையில் இருக்கிற ரொம்ப சின்ன ஓட்டையாக இருக்கிற இந்த சல்லடை எடுத்துக்கோங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சமாக சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எல்லாமே நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. அதிரசம் செய்யும்போது மாவு ஈரப்பதத்தோடு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவோட ஈரத்தன்மை போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம அழுத்தும் போது மாவு நல்லா டைட் ஆகிடும். டைட் ஆகும்போது ஈரப்பதம் மாறாமல் அப்படியே இருக்கும். எல்லா பக்கமுமே இந்த மாதிரி அழுத்தி டைட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட் போட்டு மூடி தனியாக வச்சுக்கலாம். இந்த கப்பில் தான் 2 கப் அளவு பச்சரிசி எடுத்தோம் இல்லையா, இந்த கப்பில் 1.5 கப் அளவு பாகு வெல்லம் எடுத்துக்கலாம். பாகு வெல்லம் அப்படிங்கிறது மண்டை வெல்லம், உருண்டை வெல்லம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதை இந்த மாதிரி பொடிச்சிட்டு ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவு வெல்லத்துக்கு 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா தூசியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை அதே கடாயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நுர கூட்டி வரும்போது ஒரு சின்ன பவுல்லையோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ தண்ணி ஊற்றிட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகை உள்ளே விட்டு பாருங்கள். இது இப்போது கரைஞ்சி போயிடுச்சு இல்லையா, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. ஒரு 4 நிமிஷம் கழித்து அந்த வெள்ளைப்பாகு நல்லா திக்காக இருக்குது. இந்த டைமில் இந்த தண்ணியில் இதை ஊற்றி பார்க்கும்போது கரையாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி எடுத்து உருட்ட வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி சாஃப்டான பாலாக இருக்கணும். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா தக்காளி பழம் எல்லாமே இருக்குல்ல, நொழுன்னு அந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இன்னொரு 2-3 நிமிஷம் இது கொதிச்சா அது ஹார்டான பால் ஆகிடும். அப்புறம் நம்மளுக்கு அதிரசமே டோட்டலாக ஹார்ட் ஆகிடும். அதனால் சாஃப்ட் பால் இருக்கும்போதே உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மாவு கலந்துட்டுருக்கும் போதே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும்.
இது இப்போது நல்லா சூடாக இருக்குது. இப்போது இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இது இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிடும். இது நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போது கண்டிப்பாக பாக்ஸுக்கு மாற்றாதீங்க. இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நான் ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சுருக்கேன். இது மேலே ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து தடவி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு மேல் மாவு காயாமல் இருக்கும். இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுறலாம். இப்போ மறுநாள் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நேற்றுக்கு விட இன்றைக்கி மாவு நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் அதிரசம் மாவு. நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்மளுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவில் அதிரசம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி வாழலையில் நெய் தடவி வச்சுருக்கேன். உங்களுக்கு வாழலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஆயில் கவர் இல்லை பால் கவரில் கூட நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி தடவி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்ட ஆரம்பிச்சிடலாம். எல்லா சைடும் ஈவனாக தட்டி விட்டுக்கோங்க. அதிரசத்தோட திக்னஸ் வந்து இந்த அளவு தான் இருக்கணும். இதே மாதிரி ஒரு 4-5 நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 4-5 ரெடி பண்ணதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் கரெக்டான சூடில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். உடனே அது மேலே எழுப்பி வரணும். இப்படி வந்துருச்சு அப்படின்னா கரெக்டான சூடில் இருக்குன்னு அர்த்தம். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவை உள்ளே சேர்த்த உடனே இந்த மாதிரி பூரி மாதிரி நல்லா உப்பி மேலே வரும். மேலே வந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு சுத்தமாக குறைஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கிற போது ஒரு கரண்டி மேலே இன்னொரு கரண்டி வச்சு அழுத்தி அந்த எண்ணெயை பிழிஞ்சு விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா அதிரசத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். அதிரசம் அடுக்கும்போது ஒன்று மேலே ஒன்று வச்சிடாதீங்க. சூடாக இருக்கும்போது அப்படி வச்சோம் அப்படின்னா வெள்ளை பாகு இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணும்போது ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு டேஸ்டான அதிரசம் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.